மஷ்ரூம் தேங்காய்பால் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காய்பால், 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், மஷ்ரூம், 2 தக்காளி. இது எல்லாத்தையும் நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். 3 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தேங்காய்பால் எடுத்திருக்கேன். நெய் பாதி எண்ணெய் பாதி போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு, பட்டை, கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டு தாளிச்சிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கிட்டு நல்லா பச்சை வாசனை போகணும். இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மஷ்ரூம் கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு பார்த்தீங்கன்னா நான் 3 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஏன்னா அரிசி முதல்ல நான் ஊற வச்சுட்டேன் 1 மணி நேரம். இப்போ நீங்கள் ஊற வைக்கலைன்னா நீங்கள் இன்னொரு 1/2 டம்ளர் சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. மஷ்ரூம் கொஞ்சம் வெந்ததும் வெளியில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி வரும். இப்போ லைட்டாக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் புதினா போட்டு அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பால் 3 டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறது இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போது அரிசியையும் போட்டுக்கலாம். ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு விசில் வந்தோன்னே ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் ஃப்ரைடு கேஷ்யூஸ் போட்டு சர்வ் பண்ணிடுங்க. ரொம்ப ஈஸி. ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸில் உங்கள் ரிப்ளை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.